நம்ம கனெக்ட் பண்ணலாம் அப்புறம் ராதிகா வில் ஆல் தி பெஸ்ட். தேங்க் யூ மாதாஜி. தேங்க் யூ எல்லாரும். ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ மாதாஜி. எல்லாம் பக்தி சார் நீங்க எல்லாம் அப்படியே ப்ரே பண்ணீங்கன்னா அப்படியே போய் நாங்க எக்ஸாம் எழுதி பாஸ் ஆயிடுவோம். ஆமா மாதாஜி எப்பவுமே. மாதாஜி படிச்சுட்டே இருக்கணும். நாங்கலாம் நெல்மை நினைச்சு பாருங்க. அப்புறம் என்ன இருக்கு மாதாஜி, நாங்களா என்ன சொல்றது? அது கரெக்ட் தான் மாதாஜி. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல மாதாஜி. இல்ல நீங்க உங்களுக்கு எங்களை விட நாலேஜ் ஜாஸ்தி, நிறைய நீங்க படிக்கிறீங்க. ஞாபகம் வரணும்ல மாதாஜி. நம்ம என்ன ஆகணும், ஒரு ஒரு லெவலுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர் இருக்கும். இப்ப நாங்க எழுதுற எக்ஸாம்க்கு எங்களுக்கு அது டஃபா. எங்களெல்லாம் விட சின்ன வயசு தானே மாதாஜி நீங்க. மாதாஜி அப்படி எல்லாம் கிரெடிட் எடுக்காதீங்க. நான் உங்களை விட பெரியவங்க. எப்படி இப்படி நீங்க என்ன இன்சல்ட் பண்றீங்க? பெரியவங்க தான் மாதாஜி. தேங்க் யூ மாதாஜி. ஆனா வயசுல தான் நான் சொல்றேன். வயசுல எல்லாரை விட நான் தான் ஃபர்ஸ்ட். தேங்க்யூ தேங்க்யூ தேசி கண்ணன் மாதாஜி ஃபார் யுவர் வாழ்த்துக்கள். தேங்க்யூ. உங்களுக்கு எத்தனை மணி நேரம் மாதாஜி? 1 மணி நேரம் தான் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் சொன்னாரு மாதாஜி. ஆனா நான் வந்து 8 மணி நேரம் எழுதணும். ஞாபகம் இருக்கும். ஆமாமா 8 மணி நேரம் எழுதணும். அப்போ வந்து ஆமா எஸ்ஏ டைப்லாம் ஓபன் புக்ஸ் எல்லாம் கொடுத்திருந்தாங்க. அப்ப இப்ப க்ளோஸ் மாதாஜி 8 மணி நேரம் எழுதினது என்ன, நான் நினைக்கிறேன் 7 மணி நேரம் எழுதினது நான் தான் ஃபாஸ்டஸ்ட். நான் நினைச்சேன் என்னடா இவ்ளோ ஸ்லோவா இருக்குன்னு பார்த்தா சிலர் நெக்ஸ்ட் டே எல்லாம் எக்ஸ்டெண்டட். ஜெயஸ்ரீ மாதாஜி நெக்ஸ்ட் டே எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. ஓ அப்படியெல்லாம் டைம் கொடுக்குறீங்களா? ஆமா வந்து உங்களுக்கு இல்ல மாதாஜி அட் ஷார்ட் டைம்னா டைம் இல்ல, கண்டினியூஸா எழுதிட்டே இருப்பாங்க. ஆமா முடியவே முடியாது. அதாவது பார்க்காம எழுதுறது 1 மணி நேரத்துல எழுதலாம். பார்த்து வந்து புக்க பார்த்து தேடி எழுதுறது டைம் 8 மணி நேரம். நான் அப்பதான் நினைச்சேன். So I have never இந்த மாதிரி காப்பி அடிக்கிற பழக்கம் நமக்கு இல்லல்ல. அதனால வந்து எழுதினாலும் எழுதலாம், எல்லாம் விட்டுட்டு வந்துடலாம், அவ்வளவுதான் நமக்கு தெரிஞ்சது இல்லையா. சோ அந்த ஃபர்ஸ்ட் டைம் எழுதும்போது எங்க ஆன்சருக்கு கரெக்டா நம்ம வந்து எதை விட்டுருமோ விட்டுற மாட்டோமோன்னு தேடி எழுதுறதுக்குள்ள அது டைப் அடிச்சு ஓபன் புக் கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஒரு மாதிரி தீம் மாதிரிதான் இருக்கும் இல்லையா. அது வந்து நம்மளால பண்ணவே முடியாது. அதனால வெறுமனே பகவத்கீதை மட்டும் படிச்சு வச்சுட்டு கொஸ்டின் என்ன ஆன்சர் வரும்னே தெரியாது. அதுக்கு என்ன ஆன்சர் அந்த இடத்துல உட்காந்து தேட வேண்டியதாயிடுச்சு எங்களுக்கு. ஃபர்ஸ்ட் எழுதும் போது அப்படிதான் இருந்தது. அந்த எக்ஸாமே பாதிக்கு மேல மூடிட்டேன் புக் மாதாஜி. தேடுறதுக்கு பொறுமை இல்ல. ஆமா கரெக்ட். அது தானா எழுதுறது மட்டும் ஈஸியா டக்குன்னு வந்தது. அது பார்த்து ஆன்சர் கரெக்டா எழுதணும் போது ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. நாங்கெல்லாம் எந்த மூலம் மாதாஜி? ஃபர்ஸ்ட் மாடியூல் எக்ஸாம் எழுதும்போது ஓபன் புக் கொஸ்டின்ஸ் இருந்தது. உங்களுக்குலாம் இப்ப க்ளோஸ் புக் தான் உங்களுக்கு இல்லையா. அதுவும் 2 மார்க்கு கேள்விதான். உங்களுக்கு வந்து 10 கேட்டு 8 எழுத போறீங்க. ஒரே ஒரு ஓபன் புக் கொஸ்டின். அது நீங்க எதையா ஒண்ணு ரிலேட் பண்ணி எழுதிட்டா கூட உங்களுக்கு வந்து அத கருத்துக்கள் உங்களுக்கு ஈஸியா போயிடும். அப்ப நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா எத்தனை கொஸ்டின்மா 7 கொஸ்டின் 8 கொஸ்டின் எழுதுது. நம்ம 8 கொஸ்டின் மேம். ஒரு கொஸ்டின் 1 மணி நேரம் ஆச்சு. ஆமா ஒரு கொஸ்டினுக்கு 1.5 மணி நேரம் கூட ஆயிடுச்சு. எனக்கு டைப்பிங்கே வராது ப்ராப்ளம் எனக்கு. அதுதான் கஷ்டமா. எழுதுனா எழுதிடுவேன். பட் டைப்பிங் வந்து ரொம்ப கஷ்டம் எனக்கு மாதாஜி. அது இல்ல மாதாஜி, பகவானுக்கு உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கு அப்படின்னு. நாங்களாம் அப்பதான் எங்களுக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே சேர்த்துதான் வச்சாங்க அந்த மாதிரி. ஆனா யாராலையுமே முடிக்க முடியல. நைட் 8 மணி வரைக்கும் டைம் கொடுத்தாங்க. மத்தியானம் உட்காந்தாக்கா சாயங்காலம் வரைக்கும் எழுதணும். நாங்க மத்தியானம் மார்னிங் 10 o'clock ஸ்டார்ட் பண்ணுது. ஆனா நான் என்னால 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணவே முடியல. நான் 12 மணிக்கு மேலதான் ஸ்டார்ட் பண்ணேன். நான் ஷார்ப் 10 மணிக்கு மேல ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா வீட்டுல வேலை எல்லாம் முடிச்சுட்டு தானே. அதனால பட் இப்போ 1 மணி நேரம் தான் மாதாஜி. 10 கேள்வி கொடுப்பாங்க உங்களை மாதிரிதான். சோ 8 கேள்வி எழுதணும். அதுக்கு அடுத்து ஒரு அசைன்மெண்ட். இன்னும் கொஞ்சம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்குல்ல. அது ஒண்ணு ஒரு மாதிரி எவ்வளவு கொடுத்தா உங்களுக்கு கெப்பாசிட்டி முடியும்ன்றத வந்து ஃபைன் டியூன் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்னடி பிரபுஜிக்கு ரொம்ப தேங்க்ஸ். எங்களுக்கு இவ்வளவு சிம்பிள் பண்ணதுக்கு. எஸ் அது எல்லாமே சிம்பிளா பண்ணி மேம். அதான் சொல்றேன் மேம். இவங்க பக்தி சாஸ்திரி பேப்பரே என்னன்னு சொன்னா போட்டு கொடுக்குறாங்க எங்களுக்காக. ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து நாங்க எல்லாருமே ட்ரையல் அண்ட் எரர் இல்லையா. ஒரு வீட்டுல கல்யாணம் பண்ணும்போது பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணாங்கன்னா எல்லாமே அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்பா அம்மா வந்து எல்லாமே ட்ரையல் அண்ட் எரர் தான் பண்ணுவாங்க. சோ அதுக்கப்புறம் 2வது கல்யாணம் பண்ணும்போது
அது வந்து பார்த்து எங்கெல்லாம் நம்ம வந்து சொதப்பணுமோ அதெல்லாம் சொதப்பாம செய்யணும்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரிதான் நீங்க எல்லாருமே. நாங்க எல்லாரும் முதல் கல்யாணம் பண்றதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரிதான். எவ்ரிதிங் ஹஸ் பீன் டன் ஆன் அஸ் ஆக்சுவலி. மாதாஜி வெரி குட் எக்ஸாம்பிள் மாதாஜி. நெக்ஸ்ட் டிகிரி கூட அதே மாதிரிதான் பண்ண போறாங்க. நெக்ஸ்ட் வந்து பக்தி வைபவம் நினைக்கிறேன். அது வந்து வெறுமனே இந்த நம்ம பாகவதம் ஃபர்ஸ்ட் 3 கேண்டோஸ் தான் நினைக்கிறேன், இஃப் ஐ அம் ரைட். ஆமா ஆமா. இத முடிச்சு நாங்க பாகவதம் படிக்கணும் நாங்க. அப்ப அதுவும் நாங்க தான் ஃபர்ஸ்ட் ட்ரையல். அது நாங்க தான் ஃபர்ஸ்ட் ட்ரையல் அது கூட. அதுக்கப்புறம் நீங்க எல்லாம் யாரு என்ன மாதாஜி? பக்தி வைபவம் மாதாஜி. பக்தி வைபவம். பக்தி சாஸ்திரி பக்தி வைபவ. எஸ் எஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லைட் போடுங்க. எஸ் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நாளைக்கு 10 மணிக்கு மேலே 11 மணிக்கு இருக்கும். அதுவும் 1 hour கிளாஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் எக்ஸாம் வைப்பாங்க. தட்ஸ் ஹவ் இட் இஸ். ஆமா 2 மணி நேரம் கிளாஸ், அதுல 1 மணி நேரம் கிளாஸ் எடுத்துட்டு 1 மணி நேரம் அப்புறம் எக்ஸாம். என்ன மெசேஜ் போட்டாங்களா மேம் எக்ஸாம்னு? இதுல பேட்ச்ல போட்டுருக்காங்க. ஓ மாதாஜி கிருஷ்ணர் உங்க கூட இருப்பார் மாதாஜி. எக்ஸாம் எழுதும்போது எல்லாரும் கூடயுமே இருப்பாரு. உங்களுடைய ஆசிர்வாதம் ரூபத்துல எங்களை எல்லாருமே ரட்சிப்பார். எஸ் ஆல் தி பெஸ்ட் மாதாஜி. தேங்க்யூ. ரெண்டு பேருக்கும் ஆல் தி பெஸ்ட். For you both too மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞான சொல்லலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதி வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுர் உன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வாபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்த ராத காந்த நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதாருப்யஸ்ய கிருபசிந்துப்ய ஏவ ச பதிதனாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பிரபுபாத பிரணத்தி அப்பே மண்டையில மூளை ரத்தம் வராது. பிரபுபாத பிரணத்தி அப்பே நம்ம பாடிட்டோம். அதனால மாதாஜி மியூட் பண்ணுங்க மாதாஜி. ஒரே கரகர ப்ளூடூத்தா என்னன்னு தெரியல. அதனாலதான் அது கர்கர்ன்னு சப்தம் வருது. வயர்டு இருக்கிறது ஹெட்செட் வரவே வராது. இல்லைன்னா ஸ்பீக்கர் போட்டுட்டு அந்த மாதிரி இருக்கும். ஸோ பார்த்து யூஸ் பண்ணுங்க. மியூட்ல இருந்துட்டு கேளுங்க எல்லாருமே. ஓகே. ஹரே கிருஷ்ணா. நாம இப்போ 29 மாதாஜி. ஆமா 29. ஸோ அதனுடைய ஒரு ரிவிஷன் நம்ம வந்து இப்ப பார்க்க போறோம். அதாவது முதல்ல ஒரு ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்த்தோம்? கார்னோத கஷாய் விஷ்ணுனுடைய அந்த புருஷ அவதாரத்தை பத்தி தான் நம்ம பேசிட்டே வந்தோம். ஒரு ரிவிஷன் முடிச்சு இதோட போகலாம். இந்த இதுல போகலாம். 29th ஸ்லோகம். கார்னோத கஷாயி விஷ்ணு அவர் என்ன செய்கின்றார் அப்படிங்கிறதையும் நாம பார்த்தோம் இல்லையா? அதாவது தன்னுடைய அம்சமாக யாருடைய இரண்டாம் சங்கர்ஷ்ணர் இல்லையா, அவருடைய விரிவங்கம் தான் வந்து கார்னோத கஷாய் விஷ்ணு அப்படிங்கிறதையும் நாம படிச்சுட்டே வந்திருக்கோம். அவர் என்ன செய்கின்றார்? அவருடைய பார்வையால வந்து இந்த பௌதிக இயற்கையை வந்து கரூர செய்கின்றார். இதுல ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு? இல்லையா? ஸோ இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல வந்து காலத்துக்கேற்றவாறு தான் அந்த அதாவது கரூர செய்யறது கூட அந்த செயல் கூட ஏற்படுவது காலத்தின் அடிப்படையில் தான். ஜீவாத்மாக்கள் எல்லாமே வந்து நித்திரையில் ஆழ்ந்திருக்கின்றது, அதாவது ஸ்டாண்ட் ஸ்டில் பொசிஷன். ஸோ எந்த மாற்றமும் இருக்காது. பகவானுடைய அதாவது மகா பிரளயம் வரும்போது எல்லாம் வந்து அந்த கார்னோத கஷாய் விஷ்ணுனுடைய அவருக்குள்ளேயே வந்து அடங்கி விடுகின்றது இல்லையா? அவருடைய சுவாசம் வந்து வரும்பொழுது எந்த காலகட்டத்திற்கு அதாவது பிரம்மருடைய பிறவி ஏற்படும் பொழுது அது வந்து அவருடைய அந்த சுவாசத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அநேக அண்டங்கள் எல்லாம் படைக்கப்பட்டு ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளேயும் பகவான் உட்புகுந்துகின்றார் இல்லையா? சோ எது வரைக்குமே ஒவ்வொரு அண்டம் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றது என்றால் அதாவது பிரம்மருடைய ஆயுட்காலம் வரைக்கும் தான் வந்து ஒவ்வொரு அண்டத்தினுடைய லைஃப் டைம்.
அந்த பிரம்மருடைய ஆயுட்காலம் முடியும் பொழுது மகா பிரளயம் வந்து பகவானுக்குள்ளே சென்று அடங்கி விடுகின்றது. இதுல எதுவும் டவுட் இல்லைல்ல? இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்க கரெக்டா ஞாபகம் வச்சுக்கணும். ஒவ்வொரு அண்டமும் அது பாட்டுக்கு அந்தந்த செயலை செய்யறோம். அதனுடைய காலம் முடிஞ்சு அது போயிடும். அந்தந்த காலகட்டங்கள் ஒரு சுவாசத்துக்குள்ள அவர் எத்தனை அண்டங்கள் படைப்பார் என்பது நமக்கு தெரியாது இல்லையா? அந்த ஒரு சுவாசம் வந்து ஒரு அண்டத்தினுடைய படைத்தல், காத்தல், அழித்தல் வந்து ஒவ்வொரு அண்டமே வந்து நிகழும். அந்த அண்டத்தினுடைய ஆயுட்காலம் வந்து பிரம்மருடைய ஆயுட்காலம் 100 ஆண்டுகள். நம்ம அதாவது இந்த பௌதீக உலகத்துல அதாவது எர்த்லி இயர்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா 311.04 ட்ரில்லியன் இயர்ஸ், அத்தனை ஆண்டு காலம் வந்து பகவானுடைய ஒரு சுவாசம் என்பதை நாம புரிந்துக்கலாம். அப்ப எவ்வளவு பெரிய சுவாசம் இல்லையா? நாம வந்து ஒரே ஒரு செகண்டுக்கே ஒரு அதாவது இழுத்து பிடிச்சிட்டாக்கா அடுத்த செகண்ட்ல நம்ம வந்து 2 சுவாசத்தை பண்ணிடுவோம் இல்லையா? நமக்கு எவ்வளவு குறைவான நிலை. பகவானுடையது பாத்தீங்கன்னாக்கா ஆற்றலை பார்க்கணும் நீங்க. அங்கதான் கம்பேரிஷன். அணு ஆத்மாவுடைய லெவல் என்ன, அதே மாதிரி விபு ஆத்மாவுடைய லெவல் என்ன என்பதை நீங்க கண்டிப்பா புரிந்து கொள்ளணும். இதுக்கு முந்தைய ஸ்லோகங்கள் என்ன கவர் பண்ணிருக்கு அப்படிங்கறத வந்து நான் மீண்டும் உங்களுக்கு விளக்கின்றிருக்கேன். முதலில் கார்ணோத கஷாய் விஷ்ணு. கார்ணோத கஷாய் விஷ்ணு என்ன செய்வார்? அவர் வந்து அண்டங்களை படைப்பார். இதுதான் அவருடைய இது. அவரிடமிருந்து அதாவது இன்னொரு விரிவங்கமாக கர்ப்போத கஷாய் விஷ்ணு வந்து அண்டங்கள் படைக்கப்படும் பொழுது ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே உட்புகுகின்றார். மேலும் அவருடைய நாபியிலிருந்து அதாவது 14 லோகங்களோட மேல அந்த கமலத்தில் வந்து பிரம்மர் வந்து படைக்கப்படுகின்றார். சோ இந்த இதுல உங்களுக்கு எந்த டவுட்டும் இல்லைல்ல? அதுக்கு மேலும் கர்ப்போத கஷாய் விஷ்ணுனுடைய விரிவங்கம் வந்து ஷீரோத கஷாய் விஷ்ணு. அவர் எல்லா உயிர்வாழிகளிலுமே வந்து அதாவது அது இயக்கி கொண்டிருக்கக்கூடிய பரமாத்மா நிலையில் இருக்கின்றார். சோ இந்த 3 புருஷ அவதாரங்களை நீங்க கண்டிப்பா மனசுல ஆழமா பதிய வச்சுக்கணும். தூக்கத்துல இருந்து எழுப்பி கேட்டா கூட கர்ப்போத கஷாய் விஷ்ணு என்ன செய்வார், அதே மாதிரி ஷீரோத கஷாய் விஷ்ணு என்ன செய்வார், இதெல்லாம் நீங்க பக்காவா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். காரணம் எங்க இருந்து முதல்ல வருது அப்படிங்கறத வந்து நாம அந்த மைண்ட்ல வந்து ஆழமா பதிய வச்சுக்கணும். சோ ஜீவன்கள் எல்லாமே அதாவது இந்த செயல்கள் என்பது நம்முடைய கர்மங்கள் மாதிரிதான் இல்லையா? ஒரு ஆக்கம், ஆக்ஷன் சொல்லுவோம் நம்ம. அந்த ஆக்ஷன் வந்து இன்ஆக்ஷன்ல போர்ஷன்ல தான் இருக்கும். எப்பன்னா பிரளயமாகும் பொழுது எல்லாமே இன்ஆக்ஷன்ல போய் சேர்ந்துரும். அதுக்கப்புறம் ஆக்ஷன் அந்த நிலைக்கு வர்றதே வந்து பகவான் வந்து சிருஷ்டிக்கும் பொழுதுதான் இல்லையா? மீண்டும் அந்த அண்டங்களை படைக்கும் பொழுதுதான். அவருடைய சுவாசம் வந்து அதாவது சுவாசம் பண்ணணும்ன்ற அந்த நிலை வரும் பொழுது அந்த அண்டங்கள் எல்லாமே வந்து வெளியில அவருடைய உடல் துவாரங்களில் இருந்தும் இல்லையா? இந்த போர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்கின் மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து போர்ஸ்னாக்கா துளைகள் உண்டு. நம்ம அந்த வேர்வையெல்லாம் அந்த துளைகள் மூலியமா தான் வரும் நமக்கு எல்லாமே இல்லையா? பகவானுடைய இதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு அண்டமே வருகின்றது. மேலும் வந்து அனைத்தும் அவருக்குள்ளே சென்றும் அடங்கி விடுகின்றது. இதுதான் அவருடைய செயல்பாடு. ஒரு ஆக்ஷன் எப்பவுமே அவர் வந்து செயல்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய செயல் இதுதான். அநேக அண்டங்கள் உண்டு, நம்மளது மட்டும்தான் ஒரு அண்டம் கிடையாது. சோ அங்கேயும் ஒவ்வொரு அந்த அண்டங்கள் வந்து கார்ணோதய கஷாய் இதுக்குள்ள போய் சேருமா? எஸ், எல்லா அண்டங்களுமே வந்து அவருக்குள்ளே மூச்சினுடைய அந்த இது பாத்தீங்கன்னாக்கா ஸ்டார்டிங் அண்ட் எண்ட் இல்லையா? அந்த எண்ட் ஆகும் பொழுது எல்லாமே அவருக்குள்ளே சென்று அடங்கிவிடும். அந்த டியூரேஷன், அந்த ஒரு சுவாசம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உள்மூச்சு வெளிமூச்சு விடுறோம் இல்லையா? அதாவது பூரகா, கும்பகா, ரேச்சகா ஞாபகம் வச்சுக்கணும் நீங்க இல்லையா? உட்சுவாசம் மற்றும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சுவாசத்தை வந்து நாம வந்து கட்டுப்படுத்துதல், வெளி சுவாசம் விடுறது. இது ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? பூரகா வந்து 5 செகண்ட்னா அதுக்கப்புறம் ரேச்சக்கா வந்து 10 செகண்ட் விடணும். உள் சுவாசம் வந்து நம்ம 5 செகண்ட் எடுத்துட்டாக்கா வெளி சுவாசம் வந்து 10 செகண்ட் விடுற அளவுக்கு இருக்கும், டபுள். ஸோ அதாவது வெளி சுவாசம் வந்து நிறைய இல்லையா? அது ஞாபகம் வச்சுக்கணும். அது இடைப்பட்ட காலம் வந்து நம்ம வந்து ஹோல்ட் பண்ணி வைக்கிறது இல்லையா? சோ அந்த மூச்சை வந்து புடிச்சு வச்சுட்டு நம்ம வந்து மகாமந்திரம் 3 முறையா 4 முறையான்லாம் நம்ம பார்ப்போம் இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரே ஒரு அந்த கும்பகா பீரியட்ல நம்ம வந்து எல்லாத்தையுமே நம்ம சேவ் பண்றோம் இல்லையா? சோ ஒரு சுவாசத்துல நம்ம எவ்வளவு நேரம் அந்த கும்பகா டியூரேஷனை நம்ம எடுத்துட்டு போறோமோ நம்முடைய ஆயுட்காலம் அந்த எத்தனை சுவாசங்கள் அதுல வந்து கட்டுப்படுது அத்தனை வந்து நமக்கு லைஃப் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஸோ மோர் தென்
அதாவது அதை விட நம்ம வந்து ஆரோக்கியமாக இருப்போம் என்பது மிக மிக முக்கியமா நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. இந்த சுவாச கட்டுப்பாட்டு பயிற்சி வந்து நம்ம ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கின்றது. அது போலதான் பகவானுடைய ஒரு சுவாசத்துக்குள்ளேயே அண்டங்கள் படைக்கப்படுகின்றன, ரட்சிக்கப்படுகின்றன. மேலும் வந்து அழிவு வரும்பொழுது, மகா பிரளயம் வரும்பொழுது எல்லாம் அவருக்குள்ளே சென்று அடங்கி விடுகின்றன. இதுதான் வந்து கார்ணோத கஷாய விஷ்ணுனுடைய அதாவது செயல்பாடு. கார்ணோத கஷாய விஷ்ணுனுடைய விரிவங்கம் தான் வந்து கர்ப்போத கஷாய விஷ்ணு. ஒவ்வொரு அண்டமும் படைக்கும் பொழுது அவரிலிருந்து தோன்றக்கூடிய அந்த விரிவங்கங்கள் அந்த அண்டத்திற்குள் வந்து உட்புகுந்துகின்றன. சோ அந்த கர்ப்போதகம் நீரில் அவர் படுத்துக்கொண்டு அவருடைய நாபியிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா கமலத்தில் வந்து பிரம்மர் படைக்கின்றார். அந்த கமல தண்டில் தான் 14 லோகங்கள் இருக்கின்றன. இது அவருடைய செயல்பாடு. மேலும் வந்து அந்த கமலத்திலிருந்து தோன்றிய அதாவது பிரம்மர் வந்து விசர்க்கத்தை படைக்கின்றார். அந்த விசர்க்கம் வந்து எல்லா 84 லட்சம் விதமான உயிர்வாழிகளை வந்து அதாவது நமக்கு மேல இருக்கக்கூடிய லோகங்களும் சரி, நமக்கு கீழே இருக்கக்கூடிய லோகங்களும் சரி, எல்லா இடங்களிலும் வாழக்கூடிய ஜீவன்களை வந்து யாரு பிரம்மர் வந்து படைக்கின்றார். அந்த ஜீவன்களுக்குள் வாழக்கூடிய அதாவது அந்த உயிர்நிலையை வந்து எப்பொழுதுமே செயலாற்றி கொண்டிருப்பவர் யார்? பரமாத்மாவாக இருக்கக்கூடிய ஷீரோத கஷாயி எல்லா உயிரினங்களிலும் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த லாஜிக்ல உங்களுக்கு எந்த டவுட் இல்லைன்னு நினைக்கிறேன் இல்லையா? இதை நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன். ஐ திங்க் ஒரு நாளைக்கு எப்படி இருந்தாலும் ஒரு வாட்டினா 2 வாட்டினா நான் சொல்லிட்டே தான் இருக்கிறேன் நான் இல்லையா? மாதாஜி இது வந்து பிரம்மாவினுடைய ஒரு பகல்ல நடக்குதா மாதாஜி? எஸ், படைக்குவது வந்து பிரம்மாவுடைய பகல்ல நடக்கும். அழிவு சிறு சிறு பிரளயங்கள் வந்து பிரம்மாவுடைய இரவு வரும்போது அங்கங்க வந்து சிறு சிறு அழிவுகள் ஏற்படும். மகா பிரளயம் என்பது பகவானுக்குள்ள சென்று அடங்கிவிடக்கூடிய அண்டம். 2 விதமான அழிவுகள் என்பதையும் வந்து நாம் ஆல்ரெடி படிச்சிருக்கோம். பிரம்மருடைய இதுல அவர் எடுத்துரைக்கும் பொழுது நாரதருக்கு கான்வர்சேஷன் பண்ணும்பொழுது 2nd கேண்டோல இதை நாம் அப்ப விரிவாவே படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த மேலும் இந்த எலிமெண்ட்ஸ் பஞ்சமகாபூதங்களை மட்டும்தான் நம்ம இப்ப பார்த்திருக்கோம். இன்னும் வந்து நம்ம பார்க்கதான் போறோம் இல்லையா? அதாவது ஒவ்வொரு உயிர்வாழியுடைய புலன்கள், நம்ம மனிதனா இருந்தாக்கா இந்த கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள் இதெல்லாம் கூட வரும். இப்போ அது எல்லாமே பௌதீக பண்புகள் தான் இல்லையா? இனிமே வரும். ஆனா இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது மகத்துவத்தை சம்பந்தப்பட்ட அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது அகங்காரம் மற்றும் இந்த புத்தி மற்றும் வந்து மனசு மற்றும் இந்த பஞ்சமகாபூதங்களை பற்றி தான் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? இந்த 8மே பகவானிலிருந்து பிரிந்து வந்த ஜடசக்திகள் என்பதை நாம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். எதுவும் டவுட்ஸ் இருக்கா? திஸ் 8 எலிமெண்ட்ஸ் பத்தி நம்ம இப்போ ஆல்ரெடி படிச்சாச்சு. மிச்சம் இருக்கக்கூடிய எலிமெண்ட்ஸ் பத்தி தான் நம்ம வந்து படிக்க போறோம். அதாவது மெட்டீரியல் இதுல இல்லையா? பௌதீக பண்புகள்ல 8 நம்ம ஆல்ரெடி படிச்சிட்டோம். மிச்சம் இருக்கக்கூடிய 24 8 போச்சுன்னா 16 பத்தி இன்னும் வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல படிக்கத்தான் போறோம். ஓகே, சோ இது நீங்க எந்த டவுட் இல்லாம ஞாபகம் வச்சுக்கணும். சோ முதல்ல கார்ணோத கஷாய விஷ்ணு அவர் என்ன செய்கின்றார்? இந்த பௌதிக இயற்கையை வந்து கருவுற செய்கின்றார். எதன் அடிப்படையில்? காலத்தின் அடிப்படையில். ஜீவன்கள் எல்லாம் வந்து அப்பொழுது வந்து அதாவது படைக்கப்படுவதற்கான படைக்கிறதும் சரி, ஆல்ரெடி இருக்கக்கூடியவங்க வந்து வாழணும்னாக்கா அதாவது ஸ்டாண்ட் ஸ்டில் பொசிஷன்ல தான் இருக்கும். அது வந்து மீண்டும் படைக்கும் பொழுதுதான் அது ஆக்ஷனுக்கு வரும். அது வரைக்கும் இன்ஆக்ஷன்ல இருக்கும் இல்லையா? ஜீவன்கள் எல்லாமே வந்து இங்கே படைக்கப்படுகின்றது. சோ அந்த படைக்குதல் எவ்வாறு படைக்கப்படுகின்றது? இந்த பௌதீக இயற்கையை வந்து பகவான் பிரதானா என்றும் சொல்வது. இந்த 3 குணங்கள் இல்லையா? இந்த பௌதீக இயற்கைக்கு எந்த மாதிரி குணங்கள்? 3 குணங்கள், சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ் இல்லையா? இந்த 3 குணங்களுக்கு எல்லாமே வந்து நம்மளால வந்து மிக்ஸ்டு ஸ்டேட் அதாவது வந்து அது வந்து தனித்தனியாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. சத்வம் இருந்தால் சத்வத்திற்கு வந்து பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னும் நம்ம ஒவ்வொரு பரமாத்மா நிலையில நம்ம பார்க்கும்பொழுது ஜீவன்களை மகாவிஷ்ணுனுடைய ஷிரோத கஷாய ரூபம் வந்து பாத்தீங்கன்னா குண அவதாரில பார்க்கும்பொழுது நமக்கு வந்து அதாவது பிரம்மா மற்றும் விஷ்ணு மற்றும் வந்து அதாவது சிவன், இந்த 3 நிலைகளை பற்றி நாம படிச்சுட்டே வரோம் இல்லையா? வெவ்வேறு நிலைகள் அதை பத்தி நாம இந்த இடத்துல பார்க்கின்றோம். பௌதிக இயற்கை வந்து இந்த 3 குணங்களால் ஆனது. அது வந்து நமக்கு அன்மேனிஃபெஸ்டட் அவ்வியக்தம் நிலையில தான் இருக்குன்றதையும் நம்ம வந்து நேத்து ஸ்லோகத்துல படிச்சோம். அது வந்து மகத்தத்துவத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா மகத்தத்துவத்துல வந்து நமக்கு 1/4 பங்கு பகவானுடைய அந்தரங்க சக்தியால் வந்து நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கிற பிரகாரமே அந்தரங்க சக்தியினுடைய ஒரு பாகம் வந்து இந்த இடத்துல வந்து அதாவது பகவானிலிருந்து தோன்றக்கூடியது இல்லையா? அவருடைய அந்தரங்க சக்தியால் வந்து இங்க நித்தியமான வஸ்துக்கள் எல்லாமே வந்து அதனாலதான் செயல்படுகின்றது இல்லையா? உருவாகின்றது. சோ ஜீவாத்மா வந்து உருவாகிறது வந்து பகவானுடைய நித்தியமான சக்தி. அதற்கான விதைகளை தான் வந்து அவர் இந்த மகத்துவத்தில் வந்து அவருடைய அதாவது வீரியம்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா
அந்த விதைகள் தான் அவர் விதைக்கின்றார் என்று நாம நேத்து பார்த்தோம் இல்லையா? சோ இந்த ஜீவன்களை எல்லாம் வந்து எப்படி நம்ம வந்து ஒரு நிலத்துல ஒரு கஷேத்திரத்துல போயிட்டு நம்ம என்ன பண்றோம், அதாவது அதை உழுது அதுக்கப்புறம் விதை எவ்வாறு விதைக்கின்றோமோ பகவானும் தன்னுடைய வீரியத்தில் இருக்கக்கூடிய அந்த விதைகளை வந்து இந்த மகத்துவத்துல வந்து அவரும் வந்து அதை விதைக்கின்றார் என்பதை வந்து நேற்றைய பதத்துல நாம பார்த்தோம் இல்லையா? சோ மகத்துவம் அதுக்கப்புறம் வந்து நாம ரஜஸ்ல தான் நம்ம எல்லாருமே பிறக்கின்றது இல்லையா? சோ மேலும் அதுல வந்து ரஜஸ் வந்து எவ்வாறு உருவாகின்றது, இந்த மகத்துவம் வந்து அதாவது உருமாறுகின்றது எந்த ரூபத்திற்கு, அகங்காரத்திற்கு உருமாறுகின்றது. அதுதான் நேத்து 28வது ஸ்லோகத்துல நம்ம படிச்சோம். ஏதாவது டவுட் இருக்குங்களா? ஏதாவது டவுட் இருந்தா இப்பவே நீங்க கேட்கணும், அப்புறம் வந்து மறுபடியும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. ஐ திங்க் பிரேமா மாதாஜி அழகா எழுதினே இருப்பீங்க, எழுதி வைங்க. சோ அதாவது அகங்காரம் வந்து பிரடாமினண்டா இருக்கிறது வந்து அகங்காரத்தினுடைய சொரூபம் வந்து அஜ்ஞானத்திலிருந்து வருவதுதான் இல்லையா? அகங்காரம் எப்போ விடும், அவன் நான் தான் கிரேட் ரஜோகுணத்துல வந்து அவனுடைய அந்த வெளிப்பாடு அவன் காட்டுவான். ஆனா அதை உருவாகிறது எங்க இருந்தனாக்க தாம்சிக்ல இருந்து தான். சோ அது தெரியாத தனத்தினாலதான் அவன் வந்து அத்தகைய அகங்காரத்தை வெளிப்படுத்துவான். நான் தான் கடவுள், நான் தான் கிரேட், நான் தான் செய்தேன், எல்லாம் என்னுடையது. இதெல்லாம் எப்படி வருகின்றது? அகங்காரத்தினால் வருது. அந்த அகங்காரம் வந்து ரஜோகுணத்துடைய இயல்பாக இருந்தாலும் அதனுடைய மூலக்கூறு எங்கிருந்து வருகிறது, என்னது அப்படிங்கிறது வந்து நான் செய்தேன் என்பது எல்லாமே உரிமை வந்து நம்மதுன்னு வரும்போது இந்த மாயை உலகத்துல நமக்கு உரிமை கொண்டாடுவதற்கு எதுவுமே கிடையாது இல்லையா? அந்த அந்த மாயையை பற்றி உணராமலே தான் எல்லாமே வந்து இந்த பிரபஞ்சத்தில் தனது என்று நினைக்கக்கூடிய நிலை வரும் பொழுது அங்கே அஞ்ஞானத்திலிருந்து பிறக்கின்றது, ஆவித்யிலிருந்து பிறக்கின்றது என்பது பொருள் இல்லையா? சோ இந்த மூல காரணம் அங்க வந்து நமக்கு காணக்கூடிய குணாதிசயம் எது? தமஸ் மற்றும் ரஜஸ், இந்த கலவை தான் நாம இந்த இடத்துல பார்க்கின்றோம். இந்த அகங்காரத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா 3 விதமான குணாதிசயங்கள் இல்லையா? குட்னஸ், பேஷன் அண்ட் இக்னரன்ஸ். இதை பாக்குறோம் நம்ம. இந்த அகங்காரத்தினுடைய வெளிப்பாடுல நம்ம அதை குட் ஈகோவும் உண்டு இல்லையா? ஃபால்ஸ் ஈகோ அண்ட் அதாவது ட்ரூ ஈகோ, இது ரெண்டுத்தையுமே நம்ம பார்த்திருக்கோம், படிச்சிருக்கோம். ஞாபகம் இருக்கா பகவத்கீதையில? சோ அதனாலதான் சத்வம் ரஜஸ் தமஸ், ஈகோ என்பது காமன். ஆனா அந்த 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 அகங்காரத்தை வந்து நம்ம வந்து நல்ல விதத்துல எப்படி மாற்றி அமைத்துக் கொள்ளணும், மற்றும் வந்து அதாவது ரஜோ மற்றும் தாம்சிக் இயல்புகள் எல்லாமே எப்படி வந்து அது உருமாறுகின்றது என்பதை வரக்கூடிய ஸ்லோகத்துல பார்க்க போறோம். ஓகே மாதாஜி, எஸ். குட் ஈகோங்கிறது பகவான் இடத்துல அதை எப்படி காண்பிக்கிறது மாதாஜி? அது வரும் இப்போ உங்களுக்கு இப்ப சொல்லுவோம். அதாவது நாம வந்து பக்தியில வந்து செயல்படும் பொழுது நம்ம அடுத்தவர்களுக்கு ஆற்றக்கூடிய நற்காரியங்கள் இல்லையா, மேலும் வந்து நம்ம பகவானுக்கு நாம செய்யக்கூடிய அந்த பிராப்தத்தை பற்றி நம்ம விவரிப்போம் இல்லையா? எஸ், அதுல வந்து நமக்கு ஒரு நிறைவு இருக்கும் இல்லையா? அதுல வந்து நம்ம அந்த என்னது அதாவது நம்ம வந்து இந்த போலி அகங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடிய விதத்துல நம்ம கண்டிப்பா சொல்ல மாட்டோம். அதுல உண்மை என்பது நிறைந்திருக்கும். அது நம்ம வெளிப்படுத்தக்கூடிய விதம் அடுத்தவங்களுக்கு வந்து ஹர்ட் ஆகாது இருக்கும். இந்த கைங்கரியம் வந்து ரொம்ப நல்லது, இதை செய்வதற்கு பகவான் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தார் இல்லையா? அப்படிங்கிற அந்த வெளிப்பாடு அதுதான் வந்து ட்ரூ ஈகோ. அதாவது அங்க இடத்துல வந்து நான் இந்த செயலில் ஈடுபட்டிருந்தேன் என்பது சொல்கின்றோம், அவ்வளவுதான். அதுல நாம எதுவுமே பெரிய டாமினண்டா நம்ம காட்டிக்கிறது கிடையாது. அங்க வந்து பக்திக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்போம். ஆனா போலி அகங்காரத்துல பாத்தீங்கன்னாக்கா பக்தியை விட நம்மளுடைய செயல்பான் முக்கியத்துவமா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து ஒரு ஹோமகுண்டம் வளர்க்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஹோமகுண்டம் வளர்க்கிறோம், அதாவது யக்ஞங்கள் செய்கின்றோம். இதை நம்ம ஆல்ரெடி இதுல வந்து படிச்சிருக்கோம், இதுல பகவத்கீதையில இல்லையா? சத்வத்துல இருக்கிறவங்க எவ்வாறு செய்வார்கள், அந்த பூர்ணாவதி எல்லாமே வந்து பகவானுடைய திருப்திக்காக நான் செய்கின்றேன் அப்படிங்கிறது, நான் என்ன மூலியமா இது பகவான் செய்ய வைக்கிறார் அப்படிங்கறது வந்து அங்க வெளிப்படுத்துவார்கள். அதே அகங்காரத்தில் இருப்பவர்கள், அதாவது ரஜோகுணத்தில் இருப்பவர்கள், அது அடுத்தவங்களுடைய அதாவது டம்பமாக காட்டிக் கொள்வதற்காக நானும் வந்து பெயரளவிலே யாகங்கள் செய்தேன் அப்படின்னு சொல்லிக்குவாங்க. இந்த டிஃபரன்ஸை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஒரே பக்தி செயல்தான். சில பேர் வந்து பலனை எதிர்பார்த்து செய்யறவங்க, அடுத்து தான் செய்கின்றேன் என்றதை அடுத்தவங்களுக்கு 10 பேருக்கு எடுத்து காட்டணும்ன்றதுக்காக அவர்களில் வரக்கூடிய அந்த வார்த்தைகளை வைத்து இல்லையா, அவங்களுடைய சுபாவத்தை அவர்கள் எவ்வாறு வெளிப்படுத்துகின்றார் இல்லையா, அதை வைத்து நாம் அதை சத்வம் மற்றும் ரஜஸ் என்று வேறுபடுத்தலாம். ஓகேங்களா மாதாஜி? புரிஞ்சுதுங்களா? எந்த ஒரு காரியத்தையுமே பகவான் சுகிக்கின்றார். ஹி இஸ் த ஃபர்ஸ்ட் என்ஜாயர் இல்லையா? சோ நம்முடைய புலன்களை எல்லாம் நம்முடைய புலன்களால் ஆற்றக்கூடிய அந்த பக்தி செயல் இல்லையா? சோ புலன்களால் தான் நம்ம we are using the senses for the devotional இல்லையா? அதாவது ஒரு செயலை நம்ம பக்தியில வந்து ஈடுபடுத்துகிறோம். அதுதான் வந்து
தூய பக்தி சேவை என்று சொல்லப்படுகின்றது. அது இறுதியில வந்து அந்த புலன்கள் எல்லாமே செயல்படும் பொழுது அதுதான் பக்தி என்று அந்த பிரபாவத்தை நாம சொல்கின்றோம் இல்லையா? சோ பக்தி கொள்ளும் பொழுது நம்முடைய புலன்களுடைய அதாவது நம்ம புலன்களுடைய திருப்தி இல்லையா, அந்த திருப்தி வந்து முதலில் பகவானுக்கு தான் திருப்தி ஏற்படும். சோ வாட் எவர் நம்ம வந்து ஆல்ரெடி அனுகூலியச சங்கல்பம் பிரதிகூலியச வர்ஜினம், இந்த ரெண்டு ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம பகவானுக்கு எதெல்லாம் ஃபேவரபிளா இருக்கோ இல்லையா, அத்தகைய செயலில் நாம் ஈடுபட்டு அவரை திருப்தி கொள்ள செய்யும் பொழுது இரண்டாவது திருப்தியாளராக நாம இருப்போம் இல்லையா, செகண்டரி என்ஜாயர். இந்த உடல் என்னும் எந்திரத்தை வைத்து அதுக்கப்புறம் இந்த ஆத்மா வந்து செயல்பட, அதாவது இந்த புத்தியை உபயோகப்படுத்தி மனதை அதன் தரப்பில் நிறுத்தி இந்த புலன்களை எல்லாம் பக்குவமாக அதுல வந்து ஈடுபடுத்தி இல்லையா, அந்த செயலில் வந்து பக்தி செயலில் அது வந்து ஈடுபட செய்கின்றது. ஒருவர் வந்து பக்குவமான முறையில் இத்தகைய செயல் காரியங்களில் ஈடுபடும் பொழுது அத்தகைய காரியங்களில் தான் ஈடுபட்டதாகவும் சொல்வது என்பது அது வந்து ட்ரூ ஈகோ. ஏனென்றால் அது உத்தமமான காரியத்தை பற்றி நாம எடுத்துரைக்கிறோம். அங்கே பக்தியை மேன்மையாக செய்து சொல்லி நாமும் அதுல வந்து இன்வால்மெண்ட் ஆயிருக்கோன்றது சொல்றது தான் வந்து ட்ரூ ஈகோ. ஆனா இந்த இடத்துல வந்து அகங்காரத்துல வந்து பக்தி இருக்காது. அவருக்கு வந்து பகவானுக்கு முழுமையாக சமர்ப்பணம் செய்யணும்ன்ற அந்த அதாவது இறுதி இலக்க பற்றி யோசிக்காம செய்வாங்க. பேரளவே ஆன அந்த பக்தியை வந்து அவர்கள் செலுத்துவார்கள். அதுல அவர்களுக்கு முழு ஈடுபாடு இருக்காது. அடுத்தவர்களை விளம்பரத்திற்காக வந்து அதை வந்து பகட்டாக எடுத்து சொல்வார்கள். அங்கே பக்தியினுடைய வேல்யூ வந்து குறைந்து தான் ஆற்றினேன் என்ற கூடிய அந்த வெளிப்பாடு மட்டும் வந்து பாத்தீங்கன்னாக்க அதிகமாக தோன்றும். அது அகங்காரம். அதனுடைய பலன்களை நான் அனுபவிக்கணும்னு நினைச்சேன் இல்லையா, அதாவது பலன் நோக்கு செயலாக கருதுவது. இங்கே பகவானுடைய திருப்திக்காக செய்வது, அங்கே நம்முடைய புண்ணியங்களுக்காக ஆற்றுவது. நாம் ஆற்றியிருக்கக்கூடிய நற்காரியங்களுடைய புண்ணியங்கள் எல்லாம் நமக்கு வந்து நன்மையை வழங்கணும் அப்படின்றவங்க வந்து சொர்க்கலோகத்திற்கு சென்று அந்த புண்ணியங்களை எல்லாம் அனுபவித்து விட்டு மீண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு வருவார்கள் இல்லையா. ஆனா பகவானுடைய திருப்திக்காக ஆற்றக்கூடிய காரியங்கள் அனைத்துமே பகவான் நம்மளுக்கு வந்து நல் மார்க்கத்தை வந்து வழங்குவார். நமக்கு என்ன குவாலிட்டி இருக்கோ இல்லையா, நம்ம வாட் இஸ் எதுக்கு நம்ம எலிஜிபிளா இருக்குமோ, நாம் எதற்கு தகுதி பெற்றவராக இருக்கிறோமோ, ஒன்று மோட்சம் இருக்கலாம், இல்லை நித்தியமாக அவருக்கு எப்பவுமே தொண்டு புரிவதற்கான அதாவது கோலோகத்திற்கு நம்மள அழைக்கலாம், இல்லைன்னா அவரும் இந்த பிரபஞ்சத்தில் வரும்போது அவரோடு சேர்ந்து வரக்கூடிய சகாக்கள் என்ற நிலை, அது இன்னும் நியர்பை இல்லையா, இன்னர் சர்க்கிள், அதுலயும் நம்ம வந்து போகலாம். அது நாம் ஆற்றி இருக்கக்கூடிய காரியம் மற்றும் அதை எவ்வாறு நம்ம ஆற்றி இருக்கின்றோமோ அதை பொறுத்து நாம் அடைவோம். ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருக்குங்களா பிரேமா மத்தாஜி? ஃபால்ஸ் ஈகோ, ட்ரூ ஈகோ, இது கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நல்லா புரிஞ்சது மச்சான். ஓகே மச்சான். செய்யக்கூடிய விதம் தான் ரொம்ப முக்கியம். பக்தி எல்லாருமே செய்யறாங்க, யாருமே பக்தி செய்யாதவர்கள் கிடையாது. ஆனால் அவர்கள் அதை உணர்ந்து செய்கின்றார்களா? அந்த உணர்ந்ததுலயும் நம்ம வந்து எவ்வளவு ஹையஸ்டா போயிட்டே இருக்கோம் இல்லையா. மேலும் வந்து உணராது இருக்கும் பொழுது அது அஜ்ஞானத்துல செய்யறவங்களும் இருக்காங்க இல்லையா. அது எதுவுமே இருக்காது, அவங்களுக்கு மைண்ட்ல எதுவுமே இருக்காது, பக்தியும் இருக்காது, எதுவும் இருக்காது, ஏதோ ஒண்ணு சொல்றாங்க செய்யறோம்னு நினைக்கிறவங்களும் உண்டு. சில பேர் வந்து பெயருக்கும் புகழுக்காக ஆற்றக்கூடியவர்கள், சில பேர் வந்து பலன்களை எடுத்து அந்த பலன்களை எல்லாம் நம்ம அனுபவிக்கணும்னு நினைச்சு செய்யக்கூடியவர்கள். இப்படிப்பட்டது எல்லாமே வந்து அகங்காரம், போலியா, அதாவது ஃபால்ஸ் ஈகோல வர்றவங்க. ட்ரூ ஈகோ என்பது பூரணமாக பக்திக்கு வந்து தன்னை வந்து அர்ப்பணித்துக் கொள்ளுதல். அதை வந்து சொல்லுன்றது வந்து தவறு கிடையாது இல்லையா. பகவான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு, இதை வந்து பக்தி கொண்டு செய்யறதுன்றது வந்து அதுவும் ரேரா தான் சொல்லுவாங்க. தட் இஸ் கால்ட் அஸ் a ட்ரூ ஈகோ. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அங்க வந்து பக்தியை பற்றி மேன்மையாக இருக்கும், தன்னை பற்றி எதுவும் இருக்காது. அது நம்ம அந்த ரேஷியோவை நம்ம கண்டிப்பா புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, எல்லாருமே இந்த மகத்தத்துவம், இப்ப மகத்தத்துவம் வந்து அகங்காரமாக மாறுகின்றது இல்லையா. டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் த மகத்தத்துவா இன்டு அகங்காரா. அதாவது அகங்காரம் என்பது காமனான ஒரு பண்பு, ஆனா அதை வந்து அதாவது ட்ரூ ஈகோ அண்ட் ஃபால்ஸ் ஈகோவா எடுத்துன்னு போகக்கூடிய எல்லாமே இந்த உயிர்வாழிகளுடைய குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறு, அவர் ஆற்றக்கூடிய கர்மங்களுக்கு ஏற்றவாறு அது வந்து அமைய பெறுகின்றது. ஓகே, சோ மகத்தத்வாத் எல்லாரும் சொல்லுங்க. மகத்தத்வாத் விகுர்வானாத் அகம். மகத்தத்வாத் விகுர்நாத்வாத். திருப்பி சொல்லுங்க. அகம் தத்வம் விஜாயத காரிய காரண கர்த்தாத்மா பூதேந்திரிய மனோமய
வைராகியஸ் தைஜஸ் எஸ் ஜஜஸ் தாமசஸ் சேதி அகம் ரிதா மணிமேகலை மாதாஜி நீங்க வாசிங்க. அன்மியூட் பண்ணி எல்லாரும் மியூட்ல போயிடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மகத்தத்வா விகுர்மானாத் தகம் தத்வம் வியஜாயத காரிய காரண கர்த்ராத்மா பூதேந்திரிய மனோமயக வைகாரிக தைஜஸ தாமசஸ் சேதி அகம் த்ரிதா. மகத் மிகப்பெரிய, தத்வாத் காரண உண்மையிலிருந்து, விகுர்வானாத் மாற்றப்பட்டு, அகம் பொய் அகங்காரம், தத்வம் பௌதீக உண்மை, வியஜாயத தோன்றியது, காரிய விளைவுகள், காரண காரணம், கர்த்ரு செய்பவர், ஆத்மா ஆத்மா அல்லது மூலம், பூத பௌதிக மூலப்பொருட்கள், இந்திரிய புலன்கள், மனத்தளத்தில் சுழல்பவர்கள், வைகாரிக சத்வ குணம், தைஜஜ ரஜோகுணம், ச மற்றும் தாமச தமோ குணம், ச மேலும், இது இவ்வாறாக, அகம் பொய் அகங்காரம், த்ரிதா மூவகை. மொழிபெயர்ப்பு. மிகப்பெரிய காரண உண்மை எனப்படும் மகத்தத்துவம் பொய் அகங்காரமாக உருமாறுகிறது. இந்த பொய் அகங்காரமானது காரணம், விளைவு மற்றும் செய்பவர் என 3 நிலைகளில் தோற்றுவிக்கப்படுகிறது. மனத்தளத்தில் உள்ள இத்தகைய செயல்கள் அனைத்தும் பஞ்சபூதங்களையும் ஸ்தூல புலன்களையும் மற்றும் மன கற்பனைகளையும் ஆதாரமாக கொண்டுள்ளன. பொய் அகங்காரமானது சத்வம், ரஜஸ், தமஸ் எனும் 3 குணங்களில் பிரதிநிதிக்கிறது. பொருளுரை. மூல ஆன்மீக இருப்பில் நிலை பெற்றுள்ள தூய ஜீவராசி பகவானின் நித்திய தொண்டன் எனும் தனது உண்மை நிலையை முழுமையாக உணர்ந்திருக்கிறான். இத்தகைய தூய உணர்வில் உள்ள எல்லா ஆத்மாக்களும் முக்தி அடைந்தவர்கள் என்பதால் அவர்கள் பல்வேறு வைகுண்ட லோகங்களில் நித்திய ஆனந்தத்துடனும் அறிவுடனும் வாழ்கின்றனர். பௌதீக சிருஷ்டி இவர்களுக்காக படைக்கப்பட்டது அல்ல. நித்திய முக்தர்கள் என்று அழைக்கப்படும் முக்தியடைந்த ஆத்மாக்களும் பௌதீக சிருஷ்டிக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. பௌதீக சிருஷ்டி பரம புருஷருக்கு அடிமணிய மறுக்கும் ஆத்மாக்களுக்கு என உள்ளது. இத்தகைய அடக்கியாளும் உணர்வுதான் பொய் அகங்காரம் என்று அழைக்கப்படுகிறது. 3 ஜட இயற்கை குணங்களில் தோன்றும் இதற்கு மனக்கற்பனையில் மட்டுமே இருப்பு உள்ளது. சத்வ குணத்தில் உள்ளவர்கள் அனைவரும் கடவுள் என்றே நினைக்கின்றனர். இவ்வாறாக பகவானின் உன்னத அன்பு துண்டில் ஈடுபட முயலும் தூய பக்தர்களை கண்டு இவர்கள் நகைக்கின்றனர். ரஜோகுணத்தினால் திமிர் பிடித்தவர்கள் பல வழிகளில் ஜட இயற்கையை அடக்கியாள முயல்கின்றனர். அவர்களில் சிலர் பொதுநல தொண்டில் ஈடுபடுகின்றனர். ஆனால் அவர்களுடைய திட்டங்கள் பொய் அகங்காரத்தை அடிப்படையாக கொண்டுள்ளன. இப்பொய் அகங்காரமானது பகவானுடன் ஒன்றாகிவிட வேண்டும் என்ற எண்ணம் வரை விரிவடைகிறது. கடைசி வகுப்பை சேர்ந்த அறியாமையில் உள்ள பந்தப்பட்ட ஆத்மாக்கள் ஸ்தூல உடல்தான் ஆத்மா என்று தவறாக வழி நடத்தப்படுகின்றனர். இவ்வாறாக அவர்களுடைய எல்லா செயல்களும் உடலை மட்டுமே மையமாக கொண்டுள்ளன. இத்தகைய மனிதர்கள் அனைவருக்கும் பொய் அகங்காரத்தில் செயற்பட வாய்ப்பளிக்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதம் போன்ற சாஸ்திரங்களின் உதவியை பெறவும் பகவான் அவர்களுக்கு உதவுகிறார். இவ்வாறாக கிருஷ்ண விஞ்ஞானத்தை புரிந்து கொண்டு தங்களுடைய வாழ்வை அவர்கள் வெற்றியுடையதாக செய்து கொள்ள முடியும். எனவே பொய் அகங்காரத்தில் சிக்குண்ட ஜீவராசிகளுக்காகவே பௌதிக சிருஷ்டி உள்ளது. அதாவது விதைகள் விதைக்கப்படுகின்றன இல்லையா? பகவான் இந்த பிரபஞ்சத்தில் விதைக்கின்றார். அந்த விதைகள் இந்த 3 குணங்களில் சிக்கி கொண்டு விடுகின்றது இல்லையா? இந்த பௌதிக இயற்கை அதாவது மகத்தத்துவம் அகங்காரத்தை உற்பத்தி செய்கின்றது. அந்த அகங்காரம் 3 விதமான குணாதிசயங்களுக்கும் காமன் இல்லையா? சோ அந்த காமனான அந்த சத்துவகுணத்துல கூட பாத்தீங்கன்னா சுகத்தை எதிர்பார்ப்பார்கள். எல்லாருக்குமே ரெஸ்பெக்ட் உண்டு. சத்துவகுணத்துல யாரையுமே அவங்க ஹர்ட் பண்ண மாட்டாங்க. பட் அவங்களுடைய உணர்தல் சுத்த சத்துவ நிலைக்கு செல்ல வேண்டும் இல்லையா?
சோ நிர்குணத்தன்மை அவர்கள் அடைய வேண்டும். அப்பொழுதுதான் உண்மையான அந்த அதாவது பகவான் யார் என்பது நமக்கு மேல இருக்கக்கூடிய அந்த இறைவன் யார் என்பதை உணரக்கூடிய நிலை அவர்களுக்கு ஏற்படும். சத்துவத்துல இருக்கிறவங்க வந்து எதிர்பார்ப்புகளோடு இருப்பதால் அவங்களும் வந்து கட்டுண்ட ஆத்மாக்கள் தான். ஆனால் இந்த 2 நிலைகளை விட அவங்க வந்து பக்குவமானவர்கள். அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம சத்துவத்தில் நிலை கொண்டால் மட்டுமே பகவானை அடையறதுக்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கும். சோ ரஜோவோ தாம்சிக்ல இருந்தா நம்ம வந்து சத்துவத்திற்கு நம்ம கண்டிப்பாக முன்னேற வேண்டும். சோ சத்துவம் வரணும். நம்ம சத்துவம் வந்தாதான் நம்மளால வந்து சுத்த சத்துவ நிலைக்கோ இல்லை பிரம்ம நிலைக்கோ நாம் எந்த பிலாசபி மேல நம்ம வந்து நம்முடைய அதாவது நம்பிக்கையை வந்து வளர்த்து கொள்கின்றோமோ அதற்கேற்றவாறு நாம் அந்த செயலில் ஈடுபடுவோம். சில பேர் அத்வைத பிலாசபி மட்டும்தான். அந்த சத்துவத்துல வரும்போது நான் கடவுள் நீ கடவுள் இல்லையா. சோ அப்போ வேற ஒரு கடவுள் இருக்கிறார் இந்த பிரபஞ்சத்தில் வந்து பகவான் அவதரித்தாலும் அதுவும் அவருடைய ரூபம் கூட மாயை என்று என்பவர்கள். அததான் இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்குது. பகவானின் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபட முயலும் தூய பக்தர்களுக்கு கண்டு இவர்கள் வந்து நகைக்கின்றனர். அதாவது நானே கடவுள் என்று நினைக்கக்கூடிய அந்த சத்துவ குணத்தில் உள்ளவர்கள். பிரம்ம நிலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிலை இது. சோ அதாவது வெறுமனே அரூபம் என்று சொல்லக்கூடியவர்களுக்கான அந்த கருத்து வந்து பிரபுபாதர் அவர்கள் இந்த இடத்துல விளக்கி இருக்கிறார். ஓகே. மகத் தத்வாத் விகுர்நாவாத் அகம் தத்துவம் வேஜாயதஹ காரிய காரண கர்த்தாத்மா பூதேந்திரிய மனோமய வைகாரிகஸ் தைஜஸ் தாமசேதி அகம் திரிதா. அதாவது மகத் என்றால் மிகப்பெரிய, தத்வாத் காரண, மகத்தத்துவம் என்றால் என்னன்றது வந்து மீனிங் இதுல நீங்க புரிஞ்சுக்கணும். மகா என்றாலே பெரிய இல்லையா. சோ அத மகா என்ற அந்த சொல் எங்க வந்தாலுமே அது பெரியது என்று உயர்வு என்று சொல்வார்கள். பெரியது. இங்க தத்துவம் என்றால் அதாவது தத் என்றாலே உண்மை இல்லையா. சோ அந்த மக தத்துவம் அதாவது பெரிய காரணம், அதாவது உன் காரண உண்மையில் இருந்து இல்லையா. அதாவது ஒரு காரணம் இருக்க வேண்டும், ஒரு செயலுக்கான காரணம் இல்லையா. இந்த அண்டங்கள் எல்லாம் படைக்கப்படுவதற்கான காரணம் அதாவது யாரெல்லாம் இன்னும் அந்த பக்குவ நிலை அடையவில்லையோ அவர்கள் அனைவருமே இந்த பிரபஞ்சத்தில் வந்து பிறந்து வாழ்ந்து பக்குவம் அடைந்து பகவானிடத்தில் செல்ல வேண்டும். அதுதான் இலக்கு. சோ அதனால மகத்தத்துவத்தினுடைய அதாவது உண்மையிலிருந்து காரண உண்மையிலிருந்து அதாவது ரீசனபிள் ட்ரூத் இல்லையா. அதுதான் இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. விகுர்வானாத் அதாவது மாற்றப்பட்டு, அதாவது எதுக்கு உருமாறுகின்றது அது, அதாவது பொய் அகங்காரத்திற்கு வந்து உருவெடுக்கின்றது. அந்த ரூபத்தை அந்த மகத்தத்துவம் வந்து அகங்காரமாக அது உருவெடுக்கின்றது. தத்துவம் பௌதீக உண்மை, அதாவது அது மெட்டீரியல் ட்ரூத் இல்லையா. சோ இந்த இடத்துல வந்து அசாஸ்வதமான நிலை இல்லையா. அந்த இங்க வாழக்கூடிய உயிர் வாழிகளுக்கு அகங்காரம் என்பது அதாவது நம்மளுக்கிட்டே ஒரு பண்பு இருக்கத்தான் செய்கிறது. அவங்க எப்படிப்பட்டவனா இருக்கட்டும். சோ இவன் எல்லாருமே கிரேட் ஆச்சாரியாஸ் எல்லாருமே முதலில் வந்து அவர்கள் வந்து அதுல இருந்து மேன்மை அடைந்துதான் அந்த அகங்காரத்தை துறந்துதான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த நிலையை அடைந்தார்கள். ஆனால் சாதனை பண்ணும் பொழுது கண்டிப்பாக அந்த அகங்காரம் என்பது நம்ம கிட்ட குடிக்கொண்டுதான் இருக்கும். அகங்காரம் இல்லாத உயிர் வாழி இந்த பிரபஞ்சத்தில் அதாவது கிடையாது. ஆனால் அதை மடைமாற்றிக் கொள்ளக்கூடிய அந்த பாதையை வந்து ஏற்கும் பொழுது அவர்கள் அதிலிருந்து விலகுகிறார்கள். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பா நடக்கும் இல்லையா. அவருடைய குருனுடைய ஒரு குருவுக்கு வந்து அவருடைய குரு என்ன வழி நடத்தினாரோ அதிலிருந்து அவர் வந்து இந்த பௌதீக பண்புகளிலிருந்து அவர் வந்து விலக ஆரம்பிக்கின்றார். வெறுமனே அந்த ஆன்மீக ரூபத்தில் வந்து பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த மார்க்கத்தை வந்து அவருடைய குருவிக்கிட்ட இருந்து அவர் பெறுகிறார் இல்லையா. அகம் பொய், அகங்காரம், தத்துவம் பௌதீக உண்மை, விஜாயதக தோன்றியது, காரிய அதாவது காரியம் என்றால் அதாவது விளைவுகள், காரணம் என்றால் காரணம், அதனுடைய விளைவுகள் தான் வந்து காரியமாகின்றது. சோ கர்த்ரு செய்பவர் ஆத்மா, ஆத்மா அல்லது மூலம், பூத பௌதீக அதாவது மூல பொருட்கள் இல்லையா. ஆல்ரெடி 24 பண்புகளை நம்ம 8 முடிச்சிட்டோம். சோ மேலும் இந்திரிய புலன்கள், மனத்தளத்தில் சுழல்பவர்கள் நாம் எல்லாருமே மனத்தளத்தில், அதாவது எஸ்பெஷலி 4 லட்சம் விதமான அதாவது ஜீவன்கள் நாம இல்லையா. மனிதர்களுக்கு வந்து 4 லட்சம் விதமான ஜீவன்கள் அந்த ரூபத்தில் தான் நாம் இருக்கோம். சோ அதனால நாம் எடுக்கக்கூடிய பிறவிகள் வந்து இந்த 4 லட்சத்துல ஒரு ரூபத்தை நாம ஏற்கின்றோம். சோ மனத்தளத்தில் நம்ம எப்பவுமே இந்த மனசுலதான் வந்து சுழண்டுகிட்டே இருக்கும். ஆத்மா எதன் மேலேயோ ஒரு ஆசையை வந்து ஏற்படுத்தும். புத்தி என்ன செய்யும், மனதை வந்து செயலாற்றும்படி
அந்த அந்த என்ன இன்ஃபர்மேஷன் வந்து அது ரிசீவ் பண்ணுதோ இல்லையா, ஆத்மா எதை வந்து ஆசை கொள்ளுதோ அந்த இன்ஃபர்மேஷனை வந்து இந்த புத்தி வந்து மனசுக்கு கொடுத்துரும் இல்லையா. ஆனால் நம்ம இந்த மன போராட்டம், அதாவது நம்ம வந்து மகாபாரத போர் வந்து குருஷேத்திரம் மாத்திரம் நடக்கல, நம்ம ஹிருதயத்துல கூட வந்து ஒரு குருஷேத்திரம் இருக்கு இல்லையா. அதுல நாம் அன்றாடம் வந்து அங்க போர் புரிந்து கொண்டுதான் இருக்கின்றோம். அங்கே நாமும் வந்து ஒரு வீரர் தான். நமக்கு எதிர்த்தரப்புல இருக்கிறவங்கள நம்ம யாரெல்லாம் நம்மளுக்கு டிஸ்டர்ப் பண்றாங்களோ, இல்ல நாம யாரை டிஸ்டர்ப் பண்றோமோ இல்லையா, சோ நம்ம அடுத்தவங்களே நாமளும் டிஸ்டர்ப் பண்றோம், அடுத்தவங்க நம்மளும் டிஸ்டர்ப் பண்றாங்க இல்லையா. அன்றாட செயல்கள் எல்லாமே நம்ம மனம் எனக்கூடிய அந்த களத்துல வந்து எப்பவுமே நம்ம யுத்தம் புரிந்து கொண்டுதான் இருக்கின்றோம். சோ அது எந்த குணாதிசயத்துக்கு நாம வந்து எடுத்து செல்கின்றோமோ அந்த குணாதிசயத்தில் அந்த காரியங்களை, இந்த புலன்களை உபயோகப்படுத்தி நாம என்ன பண்றோம், போர் புரிந்து விடுகின்றோம் இல்லையா. விளைவுகள் வந்து நமக்கு நன்மையும் இருக்கலாம், தீமையும் இருக்கலாம் இல்லையா, வெற்றியும் இருக்கலாம், தோல்வியும் இருக்கலாம். இதை நம்ம இந்த விதத்துலதான் எடுத்துட்டு போகணும். இந்திரியங்கள், புலன்கள், மனதளத்தில் சுழல்பவர்கள் நாம் எல்லாருமே. சோ நமக்கு மட்டும்தான் மனசு உண்டு இல்லையா, நமக்கு மட்டும்தான் புத்தி உண்டு. இந்த மனசும் புத்தியும் எப்பவுமே வந்து காம்பினேஷன். ஓகே, வைராகியம் சத்வ, வைராகிக குணம் அப்படின்னாக்கா சத்வ குணம், தைஜச அப்படின்னாக்கா ரஜோ தீவிர குணம், அதாவது எந்த ஒரு செயலிலுமே ஈடுபாடணும். சத்வத்துல இருக்கிறவங்க வந்து அதை வந்து ஓகே இதை விட்டுலாமே அப்படின்னு தோணக்கூடிய மனசும் இருக்கும். ஆனா ரஜோ குணத்துல வந்து விட்டு கொடுக்க கூடாது, ஏன் நம்ம விடணும் அப்படின்னு வந்து வைராகியமா வந்து போய் அவங்க கிட்ட சண்டை போட்டாவது நம்ம வந்து நம்ம பார்த்து நம்ம கிளியர் இல்லையா, ஐ எம் ரைட் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிட்டு வந்துருவோம். அந்த ஒரு குணாதிசயத்தை வந்து நம்ம கண்டிப்பா விட்டுறணும். ஏனென்றால் அந்த செயலில் வந்து நாம நினைக்கலாம், எஸ் நம்மளுடைய பெயரை நாம வந்து கிளியர் பண்ணிட்டு வந்திருக்கோன்ட்டு. ஆனா எந்த சூழ்நிலையில அதை அப்ளை பண்ணணும் அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் யோசிக்கணும். ரெண்டாவது, அந்த அத்தகைய செயலை நாம் ஆற்றினால் அது யாருக்கெல்லாம் வந்து சங்கடங்களாக தோன்றும். நம்மளுடைய இருப்பை வந்து நாம வந்து தூய்மைப்படுத்துவது வேறு, ஆனால் அடுத்தவர்களுக்கு நாம சங்கடங்களை விளைவிக்கின்றோமா என்பதை நாம யோசித்து செய்யணும். So it is not required to prove that you are right always இல்லையா. இட்ஸ் ஓகே டு அக்செப்ட். நீங்க ரைட்டா இருந்தாலும் சில சமயங்கள்ல வந்து அடுத்தவர்கள் நம்மளை தவறு என்று சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கிறோம். ஏன்னா அந்த அந்த ஒரு செயலினுடைய விளைவுகளை நாம அங்கேயே ஃபுல் ஸ்டாப் வச்சிடறோம், மீண்டும் வந்து தொடராம இருக்கிறதுக்கு. இல்லைன்னா அதுவே நம்ம விஸ்வரூபமாக எடுத்துட்டு நம்ம வந்து அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஸ்பாயில் பண்ற அளவுக்கு கூட நம்ம எடுத்துட்டு போயிடுவோம் இல்லையா. இது வந்து நம்ம அன்றாடம் நம்ம வாழ்க்கையில செய்யக்கூடிய அந்த செயல்கள் அடிப்படையில உங்களுக்கு நான் வந்து விளக்கின்றிருக்கேன். சோ ரஜோகுணம் வந்து எப்பவுமே தீவிரம், அதுக்கப்புறம் முயற்சி, விடாமுயற்சி. சோ அதை வந்து ஒரு செல்வத்தை ஈட்டணும்னு நினைக்கக்கூடிய அத்தகைய தன்மை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்துல இருக்கும். மேலும் தாம்சிக், இவர்கள் வந்து அறியாமையில் தான் அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே அவர்கள் யாரோ அன்மியூட்ல இருக்கீங்க, தயவு செஞ்சு மியூட் பண்ணுங்க. குணம் சா, மேலும் இது இவ்வாறாக அகம், பொய் அகங்காரம், திரிதா மூவகை. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி எஸ் ஓகே, ஐ திங்க் கிருஷ்ணா பிரபு வரலைங்களா இன்னைக்கு? ஓகே சரி, மணிமேகலை மாதாஜி உங்களுக்கு நான் வந்து கோஹோஸ்ட் பண்றேன். யார் காணோம் இன்னைக்கு. நீங்க யாரு அன்மியூட் பண்ணாலும் மியூட் பண்ணிடுங்க மாதாஜி. You can co-host me also, ma'am. I'm also not saying. Okay, சரிப்பா. Anyway, நான் உங்களை ஹோஸ்டே பண்றேன் அப்புறமா. ஓகே, ஸோ இந்த உண்மை என்று நம்ம கண்டிப்பா தெரிந்து கொள்ளணும். ரொம்ப இது டெக்னிக்கல், இது வந்து புரிஞ்சுண்டு அப்ளிகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து நீங்க வந்து கரெக்டா நீங்க தெரிஞ்சுண்டு பண்ணணும். மிகப்பெரிய காரண உண்மை, நம்ம ஒவ்வொரு அண்டமே வந்து காரண உண்மைதான் இல்லையா. சோ இந்த காரண உண்மை வந்து யாரிடமிருந்து வந்தது? இந்த இது அண்டம் வந்து மகத்துவம் இல்லையா. அந்த மகத்துவத்துக்குள்ள அநேக அண்டங்கள், இது எல்லாமே பகவானுடைய சுவாசத்திலிருந்து, காரணோத கஷாய் விஷ்ணு கிட்ட இருந்து தான் வந்தது. இந்த காரண உண்மை எனப்படும் இந்த மகத்துவமும் காரண உண்மையும் இரண்டும் ஒண்ணுதான். பொய் அகங்காரமாக உருவாகின்றது. அது நேற்றைய பதத்திலே பார்த்தோம், உருமாறுகின்றது என்பதை பார்த்தோம். இந்த இடத்துல இன்னும் விளக்க உரை. இந்த பொய் அகங்காரம் என்பது இப்ப ஃபால்ஸ் ஈகோ இல்லையா. அது என்னென்ன இதுவாக பிரிக்கப்படுகின்றது? காரணம், விளைவு மற்றும் செய்பவர் என்ற இந்த 3 நிலைகளை அது தோற்றுவிக்கின்றது இல்லையா. அதாவது காஸ் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து இந்த எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, அதுக்கப்புறம் ஹூ இஸ் த பெர்ஃபார்மர், யார் இதை செயல்படுத்துபவர் இல்லையா. இந்த 3 நிலைகளை வந்து அது உருவாக்குகின்றது. ஆக்சுவலி மனத்தளத்தில் உள்ள இத்தகைய செயல்கள் அனைத்தும் இல்லையா, ஒரு செயலுக்கான காரணம், அதனுடைய விளைவுகள், அதை செயலாற்றுபவர் யார்? அதாவது இந்த ஜீவன் வந்து இந்த உடல்ல இருக்கு,
ஆனா அது வந்து என்ன பண்ணும், இந்த புத்தியை மட்டும் செயல்படுத்திட்டு விட்டுடும். இந்த புத்தி மனசுதான் வந்து எப்பவுமே செயல்படுத்துறதே இல்லையா. சூக்ஷ்ம உறுப்புகள் தான் வந்து இங்கே செயலாற்றுகின்றது. பஞ்சமகா பூதங்கள் இல்லையா, இந்த ஸ்தூல உடல்ல வந்து இந்த ஜீவன் வந்து குடிக்கொள்ள வேண்டும். ஸ்தூல புலன்களையும் மற்றும் மன கற்பனைகளையும் ஆதாரமாக கொண்டுள்ளது. நம்ம எப்பவுமே ஸ்பெகுலேஷன்ல தான் இருப்போம். இது இப்படி இருக்குமோ, நமக்கு அந்த பக்கம் என்ன நடந்ததுன்னு தெரியாது இல்லையா. அதனால இப்படி ஆயிருக்குமோ அப்படி ஆயிருக்குமோன்னு சொல்லிட்டு நம்முடைய கற்பனை, இந்த கற்பனை எதன் அடிப்படையில் வரும்னாக்கா நம்முடைய குணாதிசயத்துக்கு ஏற்றவாறுதான். நாம் எவ்வாறு யோசிக்கின்றோம் என்ற தன்மையே நாம் எந்த குணத்தோடு நாம வந்து நிலை பெற்றிருக்கின்றோம். அதனால்தான் ஒருத்தருடைய அதாவது யோசனையுமே வந்து வெவ்வேறு நிலைகள்ல இருக்கும். ஸோ இட் இஸ் எ வெரி யூனிக். ஏன்னா நாம் எந்த குணாதிசயம், ஒரு சூழ்நிலையை நாம வந்து எவ்வாறு அதை அப்ரோச் பண்றோம், இது எல்லாமே வந்து நம்முடைய குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு. சத்வத்துல வந்து ஒரே செயலை வந்து வேறு விதமாக அவர்கள் வந்து சொல்வார்கள். அதே ரஜோல அவங்களுடைய வெளிப்படுத்தக்கூடிய விதம் வேறு. அதே மாதிரி தாம்சிக்ல வந்து அதே செயலை வந்து வேறு விதமாக தான் அவர்கள் வெளிப்படுத்துவார்கள். ஆனால் ஒரு செயலை வந்து எல்லாரும் ஒரே மாதிரி செய்யணும்னு நம்ம என்றைக்குமே எதிர்பார்க்க முடியாது. ஒரு கொஸ்டின் கொடுக்குறோம்னாக்கா ஆன்சர் வந்து எப்படி வந்து, அதாவது அவர் எவ்வாறு உணர்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த மீனிங்ஃபுல்லா அந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணி எழுதுறது அந்த ஸ்டூடெண்ட்டுடைய கடமை இல்லையா. அவங்க எவ்வாறு புரிந்து கொள்கின்றார்கள். அந்த மாதிரி ஒருத்தர் எழுதின பாரு இன்னொருத்தர் எழுதவே மாட்டாங்க. ஆனா சில டெக்னிக்கல் வேர்ட்ஸ் மாத்திரம் கண்டிப்பா காமனா இருக்கும். ஆனா எடுத்து விளக்கக்கூடிய விதம் வந்து வெவ்வேறு நிலைகள்ல இருக்கும். எக்ஸாம்பிள் ஆஃப் 3 குணாஸ் இது. ஸோ ஒருவர் ஆற்றக்கூடிய ஒரு எக்ஸாமே வந்து நம்ம வந்து வெவ்வேறு விதமாக எழுதக்கூடிய நிலைக்கு செல்கின்றோம் இல்லையா. மெயின் பாயிண்ட்ஸ் வந்து ஆட் பண்ணியிருந்தாலும் எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடிய விதம் வந்து வேறு நிலை. இது எல்லாமே அவர்கள் எந்த சூழ்நிலை மற்றும் வந்து எந்த குணதிசயத்தோடு அவர்கள் வந்து ஐக்கியமா இருக்காங்க, வாட் இஸ் தட் குணா தே ஆர் ஹோல்டிங், அதை பொறுத்துதான் வந்து நம்ம வந்து சொல்ல முடியும் இல்லையா. பொய் அகங்காரமான சத்வம் ரஜஸ் தமஸ் என்னும் வெவ்வேறு குணங்களுக்கு பிரதிநிதி, அதாவது இட்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் 3 குணாஸ். எது இந்த போலி அகங்காரம் என்பது. ஓகே, மூல ஆன்மீக இருப்பில் நிறைபெற்றுள்ள தூய ஜீவராசி பகவான் நித்திய தொண்டன் என்று தனது உண்மை நிலையை வந்து முழுமையாக உணர்ந்திருக்கின்றான் இல்லையா. மூல ஆன்மீக இருப்பில், அதாவது பேலன்ஸ், அதாவது ஸ்பிரிச்சுவல் பேலன்ஸ். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா தட் இஸ் த சோர்ஸ். மூல என்றால் அதாவது சோர்ஸ். சோ எங்கிருந்து இதெல்லாமே பிறவி எடுக்கின்றது, இத்தகைய ஞானத்தில் நிலை கொண்டிருப்பவர்கள். எல்லாம் வல்ல இறைவன் தான் ஆதி இல்லையா. அவரிலிருந்து தான் அனைத்தும் இங்கே தோன்றுகின்றது. இது பரா பிரகிருதி, இது அபரா பிரகிருதி இல்லையா. அது பகிரங்க சக்தியாலானது, இது அந்தரங்க சக்தியாலானது. மேலும் இந்த அபரா பிரகிருதியும் வந்து பகவானுடைய அந்த கால் பகுதி, அதாவது அந்தரங்க சக்தியால வந்துதான் நித்தியமான எல்லாமே உருவாகின்றது. இப்படிப்பட்ட உண்மைகளை எல்லாம் உணர்ந்து இல்லையா ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் இருக்கக்கூடிய அந்த தூய ஜீவராசி வந்து எப்பொழுதுமே பகவானுடைய நித்திய தொண்டனாக, பெர்மனன்ட் டிவோட்டி. அவன் எந்த லோகத்தில் இருந்தாலுமே, அந்த லோகத்தில் இருந்தாலும் அவன் வந்து பக்தனாகவே இருக்குவான். அந்த உண்மை நிலையை முழுமையாக உணர்ந்திருக்கின்ற அந்த ட்ரூத் தத்துவம் என்ன என்பதை வந்து அவர்களால உணர முடியும். இத்தகைய தூய உணர்வில் உள்ள எல்லா ஆத்மாக்களும் முக்தி அடைந்தவர்கள் என்பதால் இவர்கள் எல்லாமே ஆல்ரெடி லிபரேட்டட் இல்லையா. அப்படிப்பட்டவர்கள் அவர்கள் பல்வேறு வைகுண்ட லோகங்களில் நித்திய ஆனந்தத்துடன் அறிவுடனும் வாழ்கின்றனர் இல்லையா. சோ பகவானிடத்திலும் தோன்றி இருக்கக்கூடிய அந்த பகிரங்க சக்தியில வந்து 3 ரூபங்களை நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா. ஒன்று ஹலாதினி, அதுக்கப்புறம் வந்து சம்வித், அதுக்கப்புறம் சாந்தினி இல்லையா. இந்த 3 நிலைகளை பற்றி நாம படிச்சிருக்கோம். சாந்தினி, சம்வித் அண்ட் ஹலாதினி. ஹலாதினி கடைசி. ஆமா, இல்ல கடைசினா ஆனந்தம். இந்த 3 நிலைகள், 3வதுல கடைசி. சோ அது வந்து ஒன்று வாழ்வு, இன்னொன்று வந்து அறிவு, இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆனந்தம். இந்த நிலையில் வந்து முக்தி பெற்ற ஆத்மாக்கள் வந்து அவர்கள் வந்து மேலும் இருக்கக்கூடிய வைகுண்டங்களில் வந்து வாழ்கிறார்கள். நித்திய ஆனந்தத்துடன் அறிவுடனும் வாழ்கின்றார்கள். அவங்களுக்கு நித்திய உடலும் உண்டு இல்லையா. அந்த அதாவது ஆன்மீக உடலும் அவர்களுக்கு உண்டு. சோ வாழ்வு என்பது அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. பௌதிக சிருஷ்டி வந்து இவர்களுக்காக படைக்கப்பட்டது கிடையாது. அப்படி முக்தி அடைந்த ஆத்மாக்கள் இந்த பிரபஞ்சத்துல வந்து வாழ்வதற்காக, இந்த பிரபஞ்சம் வந்து அதற்காக படைக்கப்பட்டது கிடையாது. யாரெல்லாம் இன்னும் முக்தி நிலை அடையவில்லையோ அவர்களுக்காக படைக்கப்பட்டதுதான் இந்த பௌதிக உலகம். நித்திய முக்தர்கள் என்று அழைக்கப்படும் முக்தி அடைந்த ஆத்மாக்களாகும் அவங்க எல்லாருமே. பௌதிக சிருஷ்டிக்கும் எந்த சம்பந்தமும் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. பௌதிக சிருஷ்டி பரமபுருஷருக்கு அடிபணிய மறுக்கும் ஆத்மாக்களுக்கு என்ன உள்ளது.
ஏனென்றால் தான் தான் கிரேட்ன்னு நினைக்கிறவங்க யாருக்காவது அடி பண்ணிவாங்களா? நார்மலா இந்த பிரபஞ்சத்துல இருக்கிறவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து எஸ் நான் கிரேட் நீ கிரேட்ன்னு தான் நம்ம எப்பவுமே ப்ரூவ் பண்ணிட்டே இருப்போம் இல்லையா? நமக்கும் அந்த அகங்காரத்தை நம்ம வெளிப்படுத்திக்கிறோம். அப்ப பகவானுக்கு நம்ம எப்ப கீழ்ப்பணிய போறோம்? கண்டிப்பா கீழ்ப்பணிய மாட்டோம் இல்லையா? அதனால்தான் நாம இந்த பிரபஞ்சத்தில் வந்து பிறவி எடுத்திருக்கின்றோம். இத்தகைய அடக்கி ஆளும் உணர்வு தான் பொய் அகங்காரம் என்பது என்று அழைக்கப்படுகிறது. ஒருத்தர் போட்டு மிதிச்சிடுறது இல்லையா? சோ தன்னுடைய அதிகாரத்தை வந்து உயர்வாக எண்ணி வீட்டுல இருக்கிறவங்க கூட இதே மாதிரிதான் இல்லையா? ஒருத்தருடைய கை கண்டிப்பா ஓங்கின்றுதான் இருக்கும். முந்தைய காலகட்டங்களில் தகப்பனாருடைய கை வந்து அதாவது வீட்டுக்கு தலைவன் என்று ஓங்கி கொண்டிருக்கு. இப்ப அப்படி கிடையாது. யாரது டாமினன்ட்டோ அவங்க இன்னொருத்தர் போட்டு கண்டிப்பா மிதிச்சிடுறாங்க. இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அதாவது சப்மிசிவா இருக்கிறவங்க வந்து கடைசி வரைக்குமே சப்மிசிவாவே இருப்பாங்க. கை ஓங்கி இருக்கிறவங்க கை ஓங்கியே இருக்கும் இல்லையா? ஆனா அந்த சப்மிசிவா இருக்கிறவங்க என்னைக்காவது ஒரு தரம் எழுந்து அவங்க வந்து பேசினா அந்த எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களால ஏத்துக்கொள்ளவே முடியாது. எந்த சுபாவத்துல நாம் இருக்கோமோ அந்த சுபாவத்துல அவங்க கடைசி வரைக்கும் இருக்கணும்ன்ற எதிர்பார்ப்போட வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம இல்லையா? இந்த குணாதிசயங்கள் எல்லாம் நாம் அன்றாட வாழ்க்கையில் கண்டிப்பாக பார்க்கின்றோம். ஒருவருடைய நிலை எவ்வாறு என்பது, ஒரு வீட்டுல யாரு டாமினன்ட் என்பது வந்து ஒரு வீட்டளவுலயே நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ அந்த மாதிரி டாமினண்டா இருக்கிறவங்க வந்து அடுத்தவங்களை போட்டு தன்னுடைய கருத்துக்கள் தான் ரைட், இதை தான் அவங்க ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு போட்டு மிதிக்கிற குணம் நம்ம கிட்ட உண்டு. அதுதான் அகங்காரத்தினுடைய வெளிப்பாடு. சோ உண்மையிலே அவங்க நல்லவங்களா கூட இருக்கலாம். ஆனா தன்னுடைய கருத்துக்கள் தான் அங்க வந்து ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற வந்து அதாவது அவங்கள ஸ்ட்ராங்கா வந்து இது பண்ணுவாங்க. அது தவறு. திணிக்க கூடாது. 18 அத்தியாயங்கள்ல வந்து பகவான் அர்ஜுனருக்கு எல்லாத்தையுமே போதிச்சார். ஆனா கடைசியில சொன்னார், நீ செய்ய வேண்டியதை செய், விரும்புவதை செய்ன்னு சொல்லிட்டார். ஆப்ஷன் கொடுத்தார். எல்லாம் வல்ல இறைவன் அவரே நமக்கு ஆப்ஷன் கொடுத்திருக்கார் இல்லையா? அங்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு அந்த அந்த ஓப்பன்னஸ் நம்ம எல்லாருக்குமே கொடுக்கணும். ஸோ யூ ஷுட் கிவ் த சாய்ஸ். வீட்டுல கூட நம்ம வந்து அதே மாதிரிதான் அடுத்தவங்களுக்கும் நம்ம அந்த சாய்ஸை கொடுக்கணும். அவங்களுடைய விருப்பம் என்னன்னு தெரியாம இதுதான் நல்லது, எஸ் நம்ம சொல்றது நல்லது கூட இருக்கலாம், ஆனா அதை விளக்கக்கூடிய விதம், அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்துல நம்ம அதை எதிர்பார்க்கணும். அதுதான் தவறு நம்ம செய்யறது. ஆனா அதுக்கான விளக்கங்களே கொடுக்காம பிளைண்டா இதைதான் நீ பண்ணணும் நம்ம வந்து அவங்கள அடக்கி ஆள்றோம் பாருங்க, அது வந்து தவறு. வி ஷுட் கிவ் த ஆப்ஷன் இல்லையா? சோ இத்தகைய அடக்கி ஆளும் உணர்வு தான் வந்து பொய் அகங்காரம் என்று சொல்லுவது. பொய் அகங்காரம் அடுத்தவர்களை வந்து நம்ம வந்து நம்முடைய கண்ட்ரோல்ல எடுத்துட்டு வரோம்னு நினைப்போம். அது தவறு. யாரையுமே நம்ம வந்து இங்க கட்டுப்படுத்துறதுக்கான அந்த அதிகாரம் நமக்கு கிடையவே கிடையாது இல்லையா? பகவான் வந்து ஃப்ரீ வில்லா தான் எல்லாரையும் நம்மள படிச்சிருக்காரு இங்க இல்லையா? நீ பக்குவம் அடைஞ்சு என்னுடைய வீட்டுக்கு வாழ்ந்தா சொல்லியிருக்காரு. அதுல வந்து ஒருத்தரை ஒருத்தர் அடக்கி ஆளக்கூடிய அந்த தன்மை நாம என்றைக்குமே வளர்க்க கூடாது. ஒன்லி பை குட் ரிலேஷன்ஷிப்ல தான் நாம் எல்லாரையுமே எடுத்துட்டு போகணும். 3 ஜட இயற்கை குணங்களில் தோன்றும் இதற்கு மனக்கற்பனையில் மட்டுமே இருப்பு உண்டு இல்லையா? அதாவது 3 ஜட இயற்கையில வந்து இருக்கக்கூடிய அந்த இது வந்து இந்த மனசுலதான் நம்ம இது எல்லாமே நினைக்கிறோம். இதனுடைய பேலன்ஸ் எல்லாமே இந்த மனசுல இருந்து தான் வெளிப்படுறதே இல்லையா? மனதினுடைய வெளிப்பாடுதான் புலன்கள் எல்லாமே நம்ம வந்து வெளிப்படுத்துகின்றோம் இல்லையா? சத்துவகுணத்தில் உள்ளவர்கள் இது வந்து நம்ம அருவவாதிகள் தான். இது அனைவரும் கடவுள் என்றே நினைக்கின்றனர் இல்லையா? அகம் பிரம்மாஸ்மி, நீ கடவுள் நான் கடவுள், இப்படிதான் நம்ம நினைக்கிறது. அது தவறு. நித்திய தன்மையில் நாம் ஆத்ம ரூபத்தில் வந்து பகவானுக்கு ஒத்தவர்கள். ஆனால் அவருடைய ஆற்றலோட நாம் என்னைக்குமே வந்து கம்பேர் பண்ண முடியாது. இதுதான் நம்ம சைத்தன்ய மகாபிரபு அழகா வந்து சித்தரித்திருக்கிறார் இல்லையா? அச்சிந்திய பேத அபேத தத்துவம் இல்லையா? அபேதா என்றால் அவருக்கும் பகவானுக்கும் நமக்கு வேறுபாடு உண்டு. எதுல வேறுபாடு உண்டு? அதாவது ஆற்றலில் வேறுபாடு உண்டு. ஆனால் அதாவது பேதம் இல்லாதது எதுனாக்கா அதாவது நித்தியத்தன்மையில் மட்டும்தான் நாம பேதமற்றவர்கள். இந்த ஆத்மாவும் பகவானும் உடைய ரூபமும் வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா நிலையும் ஒன்று. அவர் நித்தியமானவர், நம்முடைய ஆத்மா நித்தியமானது. அது அபேதம். பேதம் எங்கே வருகின்றது? நம்முடைய ஆற்றல் வந்து அணு ஆத்மா ரொம்ப ரொம்ப குறைவானது, பகவானுடையது எல்லையற்றது இல்லையா? சவ்யக்தம் அதாவது எல்லையற்றது, இன்கன்சீவபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளால வந்து அதை புரிந்து கொள்ள முடியாது. அவ்வியக்த நிலையில் நம்ம கண்களுக்கு எல்லாமே புலப்படாது இல்லையா? அச்சிந்திய என்றால் அதாவது நம்மளால அளவிட முடியாத அச்சிந்த பேத அபேத தத்துவம். அதை நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து அழகா எடுத்துரைத்திருக்கிறார். சோ பகவானின் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபட முயலும் தூய பக்தர்களை கண்டு அவர்கள் வந்து நகைக்கிறார்கள் இல்லையா? சோ நாம பகவான் இந்த பிரபஞ்சத்தில் வந்து ரூபம் எடுத்து கொண்டு வந்தால் அவரும் வந்து மாயை என்று சொல்லக்கூடியவர்கள், அப்படிப்பட்டவர்கள். சோ நாம பகவானை வந்து வழிபடும் பொழுது அதை பார்த்து நகைக்கக்கூடிய தன்மையும் உண்டு. மேலும் ரஜோகுணத்தில் திமிர் பிடித்தவர்கள் வந்து பல வழிகளில் ஜட இயற்கையை அடக்கி ஆள முயல்கின்றனர் இல்லையா? பவர், பொசிஷன் இல்லையா? அதுக்கப்புறம் செல்வம், இதுல எல்லாத்திலையுமே தான் மேலோங்கி இருக்கணும்,
தான் கிரேட், அடுத்தவங்க முன்னாடி நாம வந்து நாம தான் கிரேட்னு வெளிப்படுத்திக்க வேண்டும் என்ற அந்த நிலை, இது எல்லாமே நம்ம கிட்ட வந்து கண்டிப்பா இருக்கக்கூடியது ரஜோகுணத்துல. மேலும் சிலர் வந்து பொதுநல தொண்டில் ஈடுபடுகின்றனர். அங்கேயும் வந்து பேர் புகழுக்கு தான். ஆனால் அவர்களுடைய திட்டங்கள் பொய் அகங்காரத்தை அடிப்படையாக கொண்டுள்ளது. விளம்பரம் இல்லையா? அதாவது இப்பொய் அகங்காரமானது பகவானிடம் ஒன்றாகி விட வேண்டும் என்ற எண்ணம் வரை விரிவடைகின்றது. அதாவது நானே கிரேட், எக்ஸாம்பிள் ஹிட்லர் இல்லையா? ஸோ கல்கட்டால யாரோ ஒருத்தர் அவர் வந்த போது அவரே வந்து கடவுளாக நினைக்கக்கூடிய நிலைக்கு போனாராம். அவரிடத்தில் தாழ்பணிந்தார் என்று சொல்லப்படுகின்றது. அப்போ அதாவது மனிதனை வந்து கடவுளுடைய ஸ்தானத்திற்கு வந்து உயர்த்துவது. நாம் எதையாவது இங்கே படைக்கின்றோமா? கிடையாது. இந்த எல்லாவற்றையுமே படைத்த கடவுளுக்கு நாம் எவ்வாறு வந்து சமமாக முடியும்? இப்படி ஒரு எண்ணம் எதுவும் கிடையாது. இப்படிப்பட்ட தன்மை. கடைசி வகுப்பை சேர்ந்தவர்கள் வந்து அறியாமை இல்லையா? பந்தப்பட்ட ஆத்மாக்கள். ஸ்தூல உடல் தான், அவங்களுக்கு ஆத்ம ஞானம் எதுவுமே இருக்காது. அவங்களுக்கு ஆத்மாவை பற்றிய ஞானம் எப்பவுமே அவங்களுக்கு நம்மளால புகட்டவும் முடியாது. தவறாக வழி நடத்தப்படுகின்றனர். இவ்வாறாக அவர்களுடைய எல்லா செயல்களையுமே உடலை மட்டுமே மையமாக கொண்டுள்ளது இல்லையா? போதைக்கு அடிமையாகி அதுல ஒரு பிளஷர் இல்லையா? சோ அதற்கேற்றவாறு அவனுடைய செயல்பாடுகள் சோ வாய்ப்பளிக்கப்படுகின்ற. ஆனால் அதே சமயம் பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதம் போன்ற சாஸ்திரங்களில் உதவியை பெறவும் வந்து பகவான் வந்து அவர்களுக்கு உதவுகிறார். சோ ஜகாய் மதாய்க்கு வந்து பாத்தீங்கன்னாக்க நித்யானந்த பிரபு வந்து அவங்களுக்கு வந்து அந்த அஜ்ஞானத்திலிருந்து ஞானத்தின் தளத்துக்கு எடுத்துட்டு வரக்கூடிய குருவனுடைய அனுகிரகம் தேவை. மேலும் நாரத மகரிஷி மிருகாரிக்கு எவ்வாறு வழி நடத்தினார் இல்லையா? சோ ஒரு குருனுடைய அனுகிரகத்தால் மட்டும்தான் நம்ம அறியாமையிலிருந்து வந்து வெளிப்பட முடியும். சோ இவ்வாறு கிருஷ்ண விஞ்ஞானத்தை புரிந்து கொண்டு தங்களுடைய வாழ்வை அவர்கள் வெற்றியுடையதாக செய்து கொள்ள முடியும் இல்லையா? ஒருவர் ஆத்ம ஞானத்தையும் பகவானுடைய ஞானத்தை பற்றி வந்து மெய்ஞானத்தை பற்றியும் தெரிந்து கொள்பவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை வந்து வெற்றி கொள்ளக்கூடிய அந்த நிலைக்கு அவர்கள் வந்து அவங்களை இட்டு செல்லும். அவங்க வெற்றியை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை. பக்குவமான முறையில் அவர்கள் செயலாற்றுவார்கள். இறுதியில வந்து வாழ்க்கையில் வந்து பல்வேறு பலன்களை அவர்கள் எதிர்பார்க்காத பலன்களை எல்லாம் அதை அனுபவிப்பார்கள். சோ ஆனால் நம்ம எதையுமே வந்து டெஸ்டினேஷனை நாம வந்து கிரியேட் பண்ணவே வேண்டாம். டெஸ்டினேஷன் பகவான்கிட்ட விட்டுடலாம். நாம வெறுமனே பிரயத்தனங்கள் மட்டும் செய்யலாம். நல் மார்க்கத்தில் அடியெடுத்து வைக்கலாம். நாம் ஆற்றக்கூடிய கர்மங்களில் வந்து உசிதமான தர்மத்தை நாம வந்து கண்டிப்பாக பரிபாலிக்க வேண்டும். அதுவும் பக்தி கொண்டு அந்த செயலை ஆற்ற வேண்டும். அது ரொம்ப முக்கியம் இல்லையா? எல்லாம் இறைவன் தரப்பில் அதை நாம வந்து சமர்ப்பித்து நம்ம அந்த செயல்களில் நாம வந்து செயலாற்றினால் நம்மளுடைய வாழ்க்கை வந்து உன்னதத்தை அடைகின்றது. எனவே பொய் அகங்காரத்தில் சிக்குண்ட ஜீவராசிகளுக்காகவே பௌதிக சிருஷ்டி உள்ளது இல்லையா? அப்ப யாருக்கு இந்த பௌதிக சிருஷ்டி படைக்கப்பட்டிருக்கின்றது? பகவான் விதைத்த அந்த விதைகள்ல வந்து யார் ஒருவர் அகங்காரத்தில் அந்த குணாதிசயத்தை வந்து சத்வம் அதாவது ரஜோ மற்றும் தாம்சிக் இயல்புகளை வந்து ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்களுக்காக தான் இந்த படைப்பு. அந்த சத்வத்திலிருந்து மேலோங்கி போறவங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்திலிருந்து விடுதலை. அந்த அகங்காரத்தை அவர்கள் மடைமாற்றி கொண்டிருக்க வேண்டும். புரிஞ்சுதுங்களா இந்த இதுல கான்செப்ட் எப்படி வந்ததுன்னு? எனி டவுட்ஸ் இப்ப நீங்க கேட்கலாம். வாஞ்ச கல்பதாருப்யஸ்ய கிருப சிந்துபியேவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. கரு கரு கரு.